பால் சாதம் சாப்பிட முடியாது அவனால். பால் சாதம் சாப்பிட்டுட்டு பவ்யமாக இருக்கணும், பகைக்கக்கூடாது, பண்பாக நடந்துக்கணும், வம்பு பண்ணக்கூடாது. புரியுதா? என்ன பார், என் கண்ணை பார். படுத்துட்டான், எழுந்துடுடி குண்டோதரி, சாப்பிட்றி. டெய்லிக்கு கறி சோறு கேட்டால் நான் எங்கே போகிறது? ஒரு நாளைக்கு பால் சோறு தயிர் சோறு திங்கணும். உனக்கு தான் ஒத்துக்க மாட்டேங்குது டெய்லிக்கும் நான்வெஜ் சாப்பிட்டா. எழுந்துரி. பால் சாதம் சாப்பிட முடியாது அவனால். பால் சாதம் சாப்பிட்டுட்டு